ஹஜ். ஹாரூன் தும்பினதுக்கு அப்புறமா அல்ஹம்துலில்லா சொல்லணும். அல்ஹம்துலில்லானா என்ன? அல்ஹம்துலில்லானா எல்லா புகழும் இறைவனுக்கே. அல்லாஹ்க்கு தும்புறதுன்னா ரொம்ப பிடிக்கும். சரி, நான் இன்னொரு தடவை எப்பவுமே தும்பும் போது நான் அல்ஹம்துலில்லா சொல்லுவேன். ஹஜ் அல்ஹம்துலில்லா. இர்ஹமுக்கல்லா. இர்ஹமுக்கல்லானா என்ன? இர்ஹமுக்கல்லானா அல்லாஹ் உங்கள் மீது கருணை காட்டட்டும். யாராவது தும்பி அல்ஹம்துலில்லா சொல்றத நீ கேட்டீன்னா இர்ஹமுக்கல்லான்னு சொல்லணும். ஓகே நம்பிதா. வேற எதுவும் இருக்கா? இருக்கே. யஹ்தீகுமுல்லாஹ் வ யுஸ்லிஹு பாலக்கும். இர்ஹமுக்கல்லாக்கு நீ இந்த துவாவை மீனிங்காக கொடுக்கணும். இதோட மீனிங் அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழியை காட்டட்டும். ஹஜ் அல்ஹம்துலில்லாஹ். இர்ஹமுக்கல்லா. யஹ்தீகுமுல்லாஹ் வ யுஸ்லிஹு பாலக்கும். வாவ் அகாடமி சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.